ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோதுமை ரவையை வச்சு மைக்ரோவேவ் யூஸ் பண்ணி தால் கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையானது மசூர் தால் ப்ளஸ் தால் ரெண்டுமே சேர்த்து நான் 1/4 கப் எடுத்திருக்கேன். இது வந்து கோதுமை ரவை, இது வந்து நான் 1/2 கப் யூஸ் பண்ணுறேன் இந்த ரெசிபிக்கு. இதையும் நம்ம கழுவி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த தாலை வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 3/4 கப் வாட்டர் போட்டு நம்ம இதை குறைஞ்சது ஒரு 1/2 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். 3/4 கப் வாட்டர் போட்டாச்சு. இது ஒரு 1/2 மணி நேரத்துக்கு ஊறட்டும். ஊறின தாலை இப்போ நம்ம வந்து மைக்ரோவேவனில் நம்ம குக் பண்ண வைக்கலாம். ஒரு 540 வாட்ஸில் ஒரு 10 மினிட்ஸ்க்கு நான் வந்து செட் பண்ண போகிறேன். மினிட்ஸ்க்கு வச்சாச்சு. இது குக் ஆகட்டுங்க. 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம எடுத்து பாருங்கள், நல்லாவே மசிஞ்சிடுச்சு 2 தாலுமே. கோதுமை ரவையை சேர்த்துடலாம். அதுவும் ஊற வச்சுருக்கோம் நம்ம. சேர்த்துட்டு இப்போ இதுக்கு வந்து அதே மாதிரி 3/4 கப் தண்ணி போட்டால் போதும். அளவு வந்து 3/4 கப் வாட்டர் தான் இதுக்கும். நல்லா கலந்துட்டு நம்ம தண்ணி போட்டுட்டு நம்ம மறுபடியும் நம்ம மைக்ரோவேவனில் வைக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ நான் ஒரு 3/4 கப் வாட்டர் போட்டுடுறேன். இப்போ நம்ம வாட்டர் சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க இதை. இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடுறீங்க. அதே மாதிரி இந்த ரெசிப்பியை கூடுமான அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க ப்ளீஸ். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை மைக்ரோவேவனில் வச்சிடலாம் குக் பண்ண. இப்போ இதை வந்து ஒரு 720 வாட்ஸ்க்கு 5 மினிட்ஸ்க்கு நம்ம குக் பண்ண விட போகிறோம். வாட் செட் பண்ணியாச்சு. இப்போ 5 மினிட்ஸ் செட் பண்ணிடுறேன். இது குக் ஆகிறதுக்குள்ளே நம்ம ஒரு கடாயை ஹீட் பண்ணிடலாம். எண்ணெய் போட்டு கடுகு, 1/2 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் வெங்காயம், ஒரு ஸ்மால் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதேமாரி பச்சை மிளகா 2 இல்லை 3 காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி வந்து சின்ன தக்காளி 1, அதையும் வதக்கியாச்சு. பாருங்கள், இந்த தாலும் ரவாவும் ஓரளவு குக் ஆகிருக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம இந்த தால் கூட சேர்த்துடலாம். வெங்காயம், தக்காளி எல்லாம் இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு பட்டரு. இங்கே வேணால் 1 டீஸ்பூன் அளவு கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் 3/4 டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நம்ம இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே 1/4 டீஸ்பூன் தான் நான் இதில் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா ஏதாவது மசாலா பவுடர் சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மைக்ரோவேவனில் வைக்கலாம். சென்டராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஒரு 540 வாட்ஸில் 5 மினிட்ஸ்க்கு மறுபடியும் வைக்க போகிறோம். நடுவில் ஒரு தடவை நம்ம இதை வந்து கிளறி விட்டுக்கணும். பார்க்கலாம், இவ்வளோ நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா ஸ்மெல் வருது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க இந்த ரெசிப்பியை. ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிச்சாச்சு. இந்த சுவையான தால் கிச்சடி கோதுமை ரவையை வச்சு பண்ணதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.